வணக்கம் நட்புகளே. இந்த நேரத்துக்கு எதுக்குடா ஆன்லைன்ல வந்திருக்கான்னு பாக்குறீங்களா? லைவ்ல முக்கியமா உன்னை காமிக்கணும். அதுக்குதான் அங்க பாருங்க. நேத்துக்கு இருந்து எவ்வளோ ஸ்னோ அடிச்சதுன்னா, இங்க பாருங்க எவ்வளவு பெரிய மலையா குமிச்சு வச்சிருக்கோம். இது எங்க வீட்டுக்கு பக்கத்துல. இன்னைக்கு காலையில இருந்து மாத்திரம் நேத்துக்கு ஸ்னோலாம் பெரிய விஷயம் கிடையாது. பாருங்க, -15. பட் இது எங்களோட வீட்டு பக்கம். ஹாய், என்ன பண்றாங்க பாருங்க. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்து வந்துட்டு ஸ்னோவை ரிமூவ் பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு முன்னாடியும் அங்க என்னுடைய கணவர் ரிமூவ் பண்ணிட்டு இருக்காரு, ஸ்னோ எடுத்துட்டு இருக்காரு. இல்லைன்னா காரை நிப்பாட்ட முடியாதுங்க. ஒரு பெரிய ஆக்சிடென்ட் வேற எங்க வீட்டுக்கு பக்கத்துல. பாருங்க, இங்க இருந்து ஃபுல்லா எடுத்து இந்த மாதிரி போட்டு இங்க நிறைக்கணும். இப்ப நம்ம கார் அங்க நிக்குது, அதை கொண்டு வந்து இங்க வைக்கணும். அதுக்கு கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு கொஞ்ச தூரம் நடந்து அந்த சைடு காமிக்கிறேன். பேச முடியல குளிர். இப்ப பாவம் இவங்க எல்லாம் வந்து கிளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டுக்காரவங்க என்ன கிளீன் பண்ணாம வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு நிக்குது பாருங்க ஸ்னோ. ஹாய், இங்க பாருங்க, இத காமிக்கிறேன் பாருங்க. இப்போ ஒரு பெரிய வண்டி வரும் நார்மலா கிளீன் பண்றதுக்கு. கிளீன் பண்ணிட்டு போனது நடுவுல இருக்கு. இந்த இந்த ஏரியாக்குள்ள கவர்மெண்ட் கிளீன் பண்ணுவாங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு முன்னாடி கிளீன் பண்ண மாட்டாங்க, ரோட கிளீன் பண்ணுவாங்க. கிளீன் பண்ணி எப்படி குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. ஒரு பெரிய மலை மாதிரி நிக்குதா. நான் கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்பதான் நான் வீட்டுக்குள்ள வந்தேன். ஆபீஸ் முடிச்சுட்டு காரை பார்க் பண்ண முடியல. அவங்க வெங்கட் வந்து கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்த்தேன்னா சரி உங்களுக்கு ஒருத்தர காமிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே வந்துட்டாங்க பாருங்க. ஸ்னோ ரிமூவ் பண்றதுலாம் ஏன் வேலை இல்லப்பா, சான்ஸே கிடையாது. பண்ணுவேன், அவங்க பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அதை வந்து அடி வரைக்கும் இருக்கும். எடுத்து எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் நம்மளுக்கு. மலை மாதிரி எப்படி குமிச்சு வச்சிருக்காங்கன்னு. இன்னைக்கு காலைல இருந்து அடிச்சு ஊத்துதுங்க. இன்னைக்கு ஆபீஸ்க்கு போகும்போதெல்லாம் வந்துட்டு கார் வந்து போவே இல்லை. அதாவது நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல, அந்த டயர்ல வந்து ஸ்பைக்ஸ் வச்சிருப்பாங்க, ஸ்னோவை தள்ளிட்டோ இல்ல ஐஸ் தள்ளிட்டோ போறதுக்கு. அதையும் தாண்டி கார் ஒரு பக்கம் போகுது. இன்னைக்கு மாத்திரமே கிட்டத்தட்ட அந்த ஹைவேல வந்து 7-8 ஆக்சிடென்ட். கார் ஒரு ஓரமா ஸ்னோக்குள்ள போய் சொருகி இந்த அப்படி போறது வந்து தடை மாதிரி இப்படி போய் ஸ்னோக்குள்ள சொருகி நின்றும். நிறைய கார் அப்படி நின்று பாருங்க. இப்படி வச்சிருக்காங்க வீட்டுக்கு முன்னாடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. முடியல, செம்மையா இருக்குது குளிர் இன்னைக்கு. நாளைக்கும் இருக்கு. சண்டே மாத்திரம் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். மழை பெஞ்சா அது ஒரு பெரிய இது. ஏன்னா வந்து இந்த இப்ப ஸ்னோ என்ன ஆகும் தெரியுமா? பாக்குறேன் எப்படி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ இவ்வளவு ஸ்னோ இருக்கா, என்ன பண்ணுவோம்? மழை பெஞ்சதுன்னா முத நாள் வந்து ஒரு 0 கீழே கீழே 1 டிகிரி 2 டிகிரி ஆச்சுன்னா மழை பெய்யணும்ல. பெஞ்சோடனே ஸ்னோ வந்து உருக ஆரம்பிக்கும். மழை பெஞ்சும் பெய்யாம மறுபடியும் 0 போயிடும். அப்ப என்ன ஆகும்? தண்ணியா இருக்கிறது ஃபுல்லா ஐஸா மாறிடும். அப்ப இருக்கு வேட்டு எத்தனை பேர் கீழே வந்துருமா. நான்லாம் நிறைய தடவை புதையல் எடுத்திருக்கேன். இப்ப ஷூ போட்டிருக்கோம்ல, ஷூக்கு கீழே ஸ்பைக்ஸ் மாதிரி ஒரு ரப்பர்ல ஒண்ணு இருக்கும். அதை நாங்க அட்டாச் பண்ணி கூட போட்டுக்கலாம். அது போட்டா வந்து கொஞ்சம் கீழே இல்லாம போலாம். பட் அதை போட்டுமே நல்லா புதையல் எடுப்போம். நான்லாம் 7 மாற புதையல் எடுத்திருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு பெருசா நிக்குதுன்னு. இப்படிதாங்க இருக்கும் இங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் உண்மை.
அங்க இருந்தா இங்க நல்லா இருக்கும், இங்க இருந்தா அங்க நல்லா இருக்கும். எங்க இருக்கிறோமோ நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா அதுவே பெரிய விஷயம். பயங்கர குளிருது. ஓகே நட்புகளே, உங்கள் பேரெல்லாம் யாரோட பேர் என்னால் ரீட் பண்ணவே முடியல. கண்ணெலாம் தண்ணி வருது, என்ன கண்ணுக்குள்ளே வந்து அந்த ஸ்னோ அடிக்குது. அடாத மழை பெஞ்சாலும் அதே மாதிரி அடாத ஸ்னோ அடித்தாலும் ஸ்கூல் இருக்கும், ஆஃபீஸ் இருக்கும், எல்லாருக்கும் போயிட்டு இந்த மாதிரி பூச்சாண்டி மாதிரி போயிட்டு பூச்சாண்டி மாதிரி வந்துடணும். அவ்வளோதான். நீ நல்லா இருக்கியா, நான் நல்லா இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஓ ஓகே, ரொம்ப லேட் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறாங்க இல்லையா? அங்கே எத்தனை மணி ஆகுது? 7 இல்லைனா 11 மணி, நைட்டு 11 மணி. ஓ, இன்னும் நிறைய பேர் ஆன்லைனில் இருக்கீங்க. நட்புக்களே வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தினேஷ், இன்னமா தூங்கலை நீங்கள்? எப்படி இருக்கீங்க தினேஷ்? ப்ளீஸ் ரீட் மை நேம். மணி, யூஎஸ் மேனா? ஓகே, மணியா மேனா? என்னமோ மேனன்னு போட்டிருக்கீங்க, சாரி. இது எந்த நாடு மேடம்? நார்வேங்க. நான் தான் ஒவ்வொரு வீடியோலாம் சொல்வேனே, நார்வேல தான் இருக்கேன் நான், ஓஸ்லோவில் இருக்கேன் நான். ஸோ வரேன். பனி பொழியுறது எப்படி தெரியுதா? இப்போது ரொம்ப கம்மியாக இருக்குது. மத்தியானம் என்னாச்சுன்னா சாயந்தரத்தில் இன்னைக்கு அப்படியே பஞ்சு வந்து நீங்கள் அப்படியே தூவி விட்டால் எப்படி இருக்கும்? பருத்தி காட்டில் போய் பஞ்சு வெடிச்ச பஞ்சு அப்படி பறந்துட்டு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? அப்படி இருந்தது ஸ்னோ. இது பாருங்களேன், நான் காலைல போகும்போது இவ்வளோ இல்லை, அப்படியே அடைச்ச இந்த மாதிரி இவ்வளோ அடிச்சு ஊற்றிருச்சு இன்னைக்கு. ஆக்சுவலாக ஆஃபீஸில் உட்காந்து வெளியே பார்த்தா வெளியே எந்த கடலும் தெரில, அப்படியே சுற்றி பனி பஞ்சு மழையாக தான் பெஞ்சிட்டு இருந்தது. பஞ்சு மாதிரியே இருந்தது, அவ்வளோ பெருசு பெருசாக ஸ்னோ இருந்தது. செம்மையாக குளிர்ந்தது. வெங்கட் க்ளீன் பண்ணியிருப்பார் பாவம் தனியாக. நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்துருக்கலாம். இதை பார்த்தோன்னே நான் கொஞ்சம் லைவ் போடலான்னு ஓடி வந்துட்டேன். இப்போ தான் 2 பேரும் ஆஃபீஸ்லேருந்து வந்தோம். ஓகே நட்புக்களே, நான் வீட்டுக்கு போகிறேன். இனிமேல் தான் போய் சமைக்கணும், சாப்பிட்ணும், நிறைய வேலை இருக்குது. வருங்க தூக்கி என்ன கார் எடுக்கவா? ஓ மறந்துட்டேனா? போதும்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் காரை வந்து ஸ்டேஷனில் வச்சேன், எடுத்துட மறந்துட்டேன். நான் போகணும் இப்போ. சரி நட்புக்களே, இன்னொரு லைவில் காமிக்கிறேன். அங்கே பாருங்க, அவர் பாவம் அப்படியே விழுந்து வேலை பார்க்குறாரு. அங்கே இருக்கிறவர் அந்த இடம் ஃபுல்லாக அப்போ க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். மேலே ஒருத்தர் க்ளீன் பண்ணி தூக்கி போட்டுட்ருக்காரு பாருங்களேன். அவங்க வீட்டிலேருந்து தூக்கி போட்டுட்ருக்காரு ஒருத்தர் கீழே அவங்க வீட்டுக்கு முன்னாடி க்ளீன் பண்ணுறாரு. வெங்கட் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டாரு, கார் வச்சாச்சு. சரி, இப்போ நான் கிளம்புறேன். இப்போ என் காரை வந்து ஸ்டேஷன்லேருந்து எடுத்து வரணும். எல்லாருக்கும் இனிய வார இறுதி விடுமுறை. ஹாவ் அ ஹாப்பி வீக்கெண்ட். மறுபடியும் பேசலாம். நன்றி, வணக்கம்.